Hi dears, happy morning to all. I hope you all are doing it great. நீங்க எல்லாம் சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்க homeworks எல்லாமே இல்லையா? Okay, and also following sanitizer and mask யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா எல்லாரும்? ஓகே, விளையாடுனீங்கன்னா எங்கன்னா அவுட்டிங் எங்கன்னா போயிட்டு வந்தீங்கன்னா யார் கூடனா போய் சேர்ந்து விளையாடுனீங்கன்னா எப்பவுமே என்ன பண்ணுமா, சானிடைசர் யூஸ் பண்ணுமா. Okay, today what subject I am going to take? Yesterday which subject I taught you? என்ன சப்ஜெக்ட் எடுத்தேன் நான் நேத்து? ஹிந்தி நோ. Today என்ன சப்ஜெக்ட் எடுக்க போறேனா? EVS. உங்களுக்கு ரெண்டு சப்ஜெக்ட் காரன்ல, one is Hindi and other one is EVS. மேம் வந்து EVS எடுக்க போறானா? ஓகேவா? சரி, லாஸ்ட் கிளாஸ் என்ன எதை பத்தி பார்த்தோம் நம்ம? Last class we read about domestic animals and their homes. பார்த்தோம் இல்லையா? Okay, I ask some questions to you. You should have to என்ன பண்ணுமா? You should have to answer to me. என்ன பண்ணோம்? ஆன்சர் சொல்லணுமா? ஸோ கிட்ஸ் எல்லாம் வந்து டெய்லி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா? படிச்சிங்களா? மேம் அன்னைக்கு லாஸ்ட் வீக் எடுத்தது தான் மேம். படிக்கலாம், வீட்டில் தானே இருக்கும். ஜாலியாக இருக்கீங்களா? தப்பு, என்ன பண்ணணும்? படிக்கணும். இப்போவே அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தானே நல்லா இருக்கும். ஓகே, சரி, I ask the questions now. Are you all ready? Give me a thumbs up to me. Give me a thumbs up. Okay, I ask first fill in the blanks. Okay, a dash is a house for cow and calf. A dash is a house for cow and calf. Cow ko calf ka eduma வீடு? in shed. என்ன வீடு? shed. spelling என்னது? shed. Okay, a dash is a house for dog and puppy. Dog and puppy. எதுவா வீடு? dog and puppy க்கு? dog and puppy க்கு இது kennel. kennel spelling K kennel. Okay, a dash is a house for sheep and lamb. sheep and lamb என்னது? அதோட வீடு pen. a dash is a house for horse and foal. எதுமா வீடு? horse ko foal ko stable. stable. Okay, இதெல்லாம் ரீட் பண்ணீங்களா குட்டீஸ்? Okay, good. Next, other one. என்ன கேட்க போறேனா? Answer the following questions. Question and answer கேட்கலாமா? Okay, name any 5 domestic animals. சொல்லுங்க பார்க்கலாம். Name any 5 domestic animals. என்னென்ன பார்த்தோம் நம்ம? cow, dog, sheep, rabbit, horse. பார்த்தோம் இல்லையா? 5. Okay, what do cows and buffaloes gives us? கவ்வும் buffalo என்னமா கொடுக்கும்? cow and buffalo gives us milk. Good. What does sheep gives us? What does the sheep gives us? sheep gives us wool. என்ன கொடுக்குமா? wool. sweaters போடுறோம் இல்லையா? What does a horse help us? horse வந்து எதுக்கு ஹெல்ப் பண்ணுது? for riding and carriage. draws a carriage. carriageனா வெயிட்லாம் எடுத்துட்டு போகுது இல்லையா? குதிரை வண்டி பார்த்துருக்கீங்க இல்லையா? ஓகே,
What are bullocks used for? Bullocks வந்து எதுக்குமா யூஸ் பண்றோம்? Pulling cart. அதுவும் மாட்டு வண்டிலையா? Bullocks-னா காளை மாடு. அது எதுக்கு யூஸ் பண்றோம்? மாட்டு வண்டியில செங்கல் இந்த மாதிரிலாம் நிறைய கொண்டு வருது இல்லையா? ஒரு one place to another place-க்கு. ஓகே, நீங்க எல்லாம் படிச்சீங்களா? ஓகே, சூப்பர் கிட்ஸ். ஓகே, start. Get ready, kitties. Okay. I have a pet. I have a pet. I have a pet. Dog. I am a dog. I am a dog. I says bow, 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 bow. I says bow, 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 bow. I have a pet. I have a pet. I have a pet. Cat. I am a cat. I am a cat. I am a cat. I am a cat. I says meow, meow, meow. I says meow, meow, meow. I have a pet. I have a pet. I have a pet. Bird. I am a bird. I am a bird. I am a bird. I says tweet, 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 tweet. I have a pet. I have a pet. I have a pet. Fish. I am a fish. I am a fish. Fish. I says glab, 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 glab. I have a pet. I have a pet. Dog says bow, bow, bow. Cat says meow, meow, meow. Bird says tweet, tweet, tweet. Fish says glab, glab, glab. Hey! Are you all enjoying, kids? Okay, superb. Okay, ma'am, take your term book. Term book edukkalama? That's fine. Take your term book and take page number 50 and 7, 57. 50 and 7 ல என்ன இருக்கு? Pet animals. இப்பலாம் நிறைய பெட்ஸ் பார்த்தோம் இல்லையா? என்னென்ன பார்த்தோம் நம்ம? மேம் என்னென்ன பத்தி பாடணுமா? என்னென்ன பெட் பத்தி பாடன மேம்? Bird. And then dog. And then cat. இன்னும் ஒரு பேர்ட் இருக்கான். அது என்னது? hen. henனா என்னது? பப்போ. hen நிறைய பேர் பார்த்திருப்பீங்க இல்லையா? ஓகே. ஓகே, பேரட் வந்து எங்கம்மா எதுலம்மா நம்ம ஃப்ரீயா விட்டுருவோமா? பேர்ட்ஸ் நம்ம வீட்ல பெட்டா வச்சோம்னா வீட்டில் தான் பறக்கட்டும்னு விட்டுருவோமா? இல்ல, எதுல போட்டு வைப்போமா? மேம் காட்டுட்டுமா எதுல போட்டு வைப்போம்னு சொல்லிட்டு. பேர்ட்ஸ் எல்லாம் எதுல போட்டு வைப்போம்? இந்த மாதிரி போட்டு வைப்போமா? என்னது? This is a cage. This is a cage. என்னது? Birds. மேம் வீட்ல இருக்க குட்டியா அழகான பெட் அனிமல்ஸ். ஓகே, அது நேம் என்னதா? Birds. And then என்னது வீடு? Cage. இதே மாதிரி இருந்ததா கேஜ்? கேஜ் இது மாதிரி இருந்ததா? குட். ஓகே, நெக்ஸ்ட் அனிமல் என்ன இருக்கு? பவ் பவ். என்ன அனிமல்? டாக். டாகோட வீடு இது கிணல். They live in கிணல். கிணல் உள்ளதான் போய் படுத்துக்கும், ரெஸ்ட் எடுக்கும் இல்லையா? ஓகே, நெக்ஸ்ட் hen. என்னங்க? கூப். கூப்பும் வந்து கிணல் மாதிரி தான் இருக்குமா வீடு. அதனோட வீடும் பாத்தீங்கன்னா தெரியும், சேமா இருக்கு.
ஆனா இதுக்கு ஓப்பனா இருக்கும், இதுக்கு க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன்னா பொபெல்லாம் வந்து பறந்து போயிடும் இல்லையா, அதனால என்ன பண்ணுவாங்களாம், க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்களாம். ஓகே, கேட் எங்க இருக்குமா? கேட் இன் எ basket. இந்த மாதிரி கூடையில அழகா அதுக்கு பெட், குட்டி பெட் வச்சோம்னா அழகா போய் எங்க பண்ணுமா, அது மேல போய் படுத்துக்குமா. கேட். parrot in a cage. dog in a kennel. hen in a coop. cat in a basket. ஓகே, சோ இதுதான் பெட் அனிமல்ஸ். இன்னும் நிறைய பெட் அனிமல்ஸ் இருக்குயா. ராபிட் வளர்ப்பாங்க, ராபிட் இருக்கு. அண்ட் தென் கோட்டு, அப்புறம் வேற என்ன, பேர்ட்ஸ் நிறைய பேர் வளர்ப்பாங்க. ஃபிஷ் வளர்ப்பாங்க இல்லையா, ஃபிஷ் டேங்க்லாம் நிறைய பேர் வீட்டில் இருக்கும் இல்லையா. அழகா ஒரு கண்ணாடி கிளாஸ்ல போட்டு அழகழகா கலர் கலரா ஸ்விம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா. சோ நைஸ், பார்க்கறதுக்கே அழகா இருக்கும்ல. ஓகே, இதுதான் வந்து பெட் அனிமல்ஸ். ஓகேவா? ஓகே, தட்ஸ் ஃபைன். இப்போ வந்து என்ன பார்க்க போறோம், ஆன்சர் த क्वेश्चंस இன் புக்ல. நம்மளோட டர்ம் புக்ல பேஜ் நம்பர் 57ல இருக்க क्वेश्चन அண்ட் ஆன்சர் பார்க்க போறோமா, இருக்கு இல்லையா. சோ அது பார்க்கலாமா? ஓகே, லெட்ஸ் see the question answer. Name some pet animals that we keep in our homes. நம்ம வீட்ல இருக்க பெட் அனிமல்ஸ் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்னது பார்க்கலாமா? ஓகே, dog, dog, cat, cat, hen. Okay, dog, cat, hen. Dog, dog, cat, cat, hen. Okay, where does the dog live? Dog எங்க இருக்கும்? லாஸ்ட் கிளாஸ்ல படிச்சோம் இல்லையா, டொமஸ்டிக் அண்ட் ஹோம்ஸ்ல. டொமஸ்டிக் அனிமல்ஸோட ஹோம் எங்க இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா. எங்க இருக்குமா டாக்? kennel. kennel. K A A kennel. எங்க இருக்குமா? kennel. Okay, where is the parrot kept? parrot kept. Where is the parrot kept, ma? Where is the parrot kept? எங்க இருக்குமா? மேம் கூட இப்ப பேர்ட்ல எங்க இருக்குன்னு காமிச்சேன். கேஜ். கேஜ்னா கூண்டு. கேஜ். The parrot is kept in a cage. The parrot kept in cage. Cat, catch. Cage. Okay. Next, name the house for hen. Henoda house பேர் என்னமா? coop. ஹவுஸோட பேர் என்னமா? coop. cat coop. Okay, name the house for hen. coop. cat coop. Okay. Okay, children, today class is finished. Okay, practice this question answers. Okay, ma'am. I will catch you. எப்ப பார்க்கலாம்?